சைனஸ் பிரச்சனை வந்து இருக்குது, சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்குது, அவங்களோட தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காற்றறைகளில் வந்து சளி தேங்க ஆரம்பிக்குது. அது நைட்டில் தூங்கும் பொழுது அந்த சளி வந்து உள்ளேயே தேங்க ஆரம்பிக்கும். பட் காலையில் எழுந்திருக்கும் போது அந்த சைனஸ் வந்து ஓப்பன் ஆகி உங்களுக்கு சளி வந்து வெளியில் வரும் பொழுது தொடர் தும்மல் மூலமாக அந்த சளி வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பாதிப்புகள் வந்து வரலாம். அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். அழகும் ஆரோக்கியமும்.